வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜேஎஸ் ரெஃப்ரிஜரேஷன்லேருந்து உங்கள் ஸ்டாலின் பேசுகிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம திருப்பி சந்திக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. வேலை நிமித்தமாக கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தனால் நம்ம வீடியோக்களை போட முடியல. பண்றணும் பீலா வரணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். இனி வரும் காலங்களில் அதிகமாக நம்ம வீடியோக்களை பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டன் அழுத்துங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஒரு 6 மாதங்களுக்கு மேலாக வேலை பிஸியாக வேலையின் பலுவாக நம்ம வீடியோக்களை நிறைய போட முடியல. வேலைகள் நிமித்தமாக எல்லாரும் டெக்னீஷியன் எல்லாருமே பிஸியாக இருந்தோம். பட் இப்போ கொஞ்சம் வேலை ரொம்ப வெரி ஸ்லோவாகிடுச்சு. நம்மகிட்ட ரெகுலராக வாங்கின டெக்னீஷியனுக்கு அவர்களுக்கும் எங்கே இருந்தாலும் நம்ம ஜேஎஸ் ரெஃப்ரிஜரேஷன் தேடி நம்மக்கிட்ட ஸ்பேர் வாங்கின அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், அனைத்து ஏசி டெக்னீஷியன்களுக்கும் ஃபஸ்ட்டு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா நான் கடையோர நேரங்களில் லேட்டாக கூட திறக்க வேண்டியது இருக்கும், வெளியில் இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் கூட ஃபோன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி நமக்காக காத்திருந்து நிறைய டெக்னீஷியனுங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போனாங்க. இது மட்டும் இல்லாத நம்ம ஹோல்சேல் பண்ணுறோம். தமிழ்நாடு முழுவதும் பண்ணது மட்டும் இல்லாத திருப்பதி இந்த மாதிரி ஏரியாக்களையும் நம்ம ஸ்பேர்ஸ் கொடுத்துன்னு இருக்கிறோம். அவங்களும் நம்ம இந்த சம்மர் முழுவதும் ஒரு நாள் 2 நாட்கள் லேட்டானாலும் காத்திருந்து நம்மக்கிட்ட பொருட்களை அதிகமாக பர்ச்சேஸ் செய்ததுக்காக அவர்களுக்கும் நன்றி. தென்காசி, பண்ருட்டி, திருப்பதி, திருச்சி நிறைய இடங்கள்லேருந்து நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. அந்த ரீட்டெயில் கடைக்காரங்களுக்கும் நன்றி, நம்மளை ஆதரித்து இதுவரை நம்ம வழி நடத்துறதுக்காக. இனி வரும் காலங்களிலும் இனி வரும் நாட்களில் இன்னும் அதிகமாக உங்களுடைய வேலை பளுவு கொஞ்சம் குறைந்திருக்கும். ஆனாலும் உங்களுடைய ஒத்துழைப்பு இன்னும் இதே போல் அன்பாகவும் ஒரு ஹாப்பியாக ஜானியாக நம்ம கூட இருந்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. டெக்னீஷியன் அனைவருக்கும் நன்றி. இனி வரும் காலங்களில் நிறைய நம்ம வீடியோஸ்களை பார்ப்போம். நம்ம வேலை வாய்ப்புகளை எப்படி நம்ம இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறது. இனி வரும் நதி போன்றதான், ஒரு மலையிலேருந்து வர நதி எப்படி அது ஓடிக்கொண்டு இருக்கும், அது ஓடுற இதில் தான் நம்மளையும் பாதையை உருவாக்கி கொண்டு இருக்கணும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில், இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் நம்ம எப்படி நம்மளுடைய மார்க்கெட்டிங்கை, நம்மளுடைய கடை மார்க்கெட்டிங்கை எப்படி நம்ம எடுத்து போய் கஸ்டமருக்கு ரீச் பண்ணுது என்பதை நம்ம வர வீடியோக்களை நிறைய பார்ப்போம். மார்க்கெட்டிங் செய்வது எப்படி, கஸ்டமர்கிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி அதிகமாக பகிர்வோம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோக்களை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திப்போம். இது கட்டாயம் முழுக்க நம்மளுடைய டெக்னீஷியன்களுக்கு, எனக்கு ஒத்துழைத்த அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை கைகூப்பி உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.